என்ன பையன் பாலுக்கு பதில் பால் டாயில் குடிச்சிட்டானு இந்த மாதிரி வரும். என்னடா பிடிச்சி வச்சிருக்க? கடைசியாக விட்டு போயிட்டுல, அதான் ஒன்று பிடிச்சி வச்சிருக்க. டேய் நீ யாரா கரண்ட் அடிச்ச கரடி மாதிரி? ஒரு கரோட வச்சு எவ்வளோ நேரம்டா சீன் ஓட்டுவோம்? ஓடுறான். காலம் கெட்டு போச்சுடா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னையா களத்து மேட்ல 10 மட்டும் நல்ல அடிச்ச மாதிரி வர்ற? மோட்டார் ரூம்ல என்ன பண்ணிருந்தீங்க? ஒரு அட்ரஸ் கேட்டா தம்பி, அத உள்ள போய் டீடைலா சொல்லி